இந்தியன் ஆர்மிக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள தூதி அப்படிங்கிற இடத்துல ஒரு முக்கியமான போஸ்ட் இருக்குது. குளிர்காலத்தில் இந்த இடத்துல 5லேருந்து 6 அடி வரைக்கும் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். அதனால் பனிக்காலத்தில் இந்த போஸ்ட்டை விட்டு பக்கத்தில் இருக்கிற பேஸுக்கு போயிடுவாங்க நம்ம வீரர்கள். குளிர்காலத்தில் இந்த போஸ்ட்டை வெக்கேட் பண்ணாலும் தூதி ரொம்பவே முக்கியமான போஸ்ட்டுங்கிறதுனால கடுமையான பனிப்பொழிவு இருந்தாலும் அடிக்கடி வந்து இந்த போஸ்ட்டை செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்ம சோல்ஜர்ஸ். அப்படி தான் மே 3, 1991 அன்னைக்கு தூதி போஸ்ட்டை செக் பண்ணுறதுக்காகவும் அந்த ஏரியாவை பேட்ரோல் பண்ணவும் நம்மளுடைய 15 வீரர்கள் அவங்களுடைய பெட்டாலியன் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கிற சோக்கிபல் அப்படிங்கிற இடத்துலேருந்து தூதியை நோக்கி கிளம்புனாங்க. பனிப்பொழிவு அதிகமாக இருந்ததுனாலையும் பாதை ரொம்ப மோசமாக இருந்ததுனாலையும் மே 5ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு தான் தூதி போஸ்ட் கிட்ட வந்தாங்க அந்த வீரர்கள். போஸ்ட்டுக்கு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும்போது அந்த போஸ்ட் இருக்கிற ஏரியாவில் சந்தேகத்துக்குரிய வகையில் நிறைய நடமாட்டம் இருக்கிறத நோட் பண்ணாங்க. உடனடியாக கொஞ்சம் பின்வாங்கி அந்த இடத்த கண்காணிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் 100க்கும் அதிகமான பயங்கரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து எல்லை தாண்டி ஈகிள் பாஸ் வழியாக இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. உடனடியாக தூதி போஸ்ட்டில் பயங்கரவாதிகள் இருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பேஸுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸையும் அனுப்ப சொல்கிறாங்க. நேரமாக ஆக எங்கே இந்த பயங்கரவாதிகள் அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய இந்த 15 வீரர்கள் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே எண்ணிக்கையில் அவங்கள விட பல மடங்கு அதிகமாக இருக்கிற பயங்கரவாதிகளை தாக்க முடிவு பண்ணுறாங்க. நம்மளோட 15 வீரர்கள் கொண்ட இந்த டீமை தலைமை தாங்கிறது ஒரு ஜூனியர் கமிஷன்ட் ஆஃபீஸர். அந்த ஜேசிஓவோட பேர் நாயப் சுபேதார் பதம் பகதூர் சேத்ரி. நம்மளுடைய இந்த 15 வீரர்கள் கிட்ட ரொம்ப பெரிய ஆயுதங்கள்லாம் எதுவுமே இல்லை. ஒரு லைட் மிஷின் கன் இருந்துச்சு. அது போக எல்லா வீரர்கள்கிட்டையும் 7.62 mm செல்ஃப் லோடிங் ரைஃபிள்ஸ் இருந்துச்சு. அதே சமயம் பயங்கரவாதிகள்கிட்ட AK-47 அசால்ட் ரைஃபிள்ஸும் இன்னும் பல சொஃபிஸ்டிகேட்டடான ஆயுதங்களும் இருந்துச்சு. ஆனால் எதிரிகளோட எண்ணிக்கையை பற்றியோ எதிரிகள்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை பற்றியோ கொஞ்சமும் கவலைப்படாமல் எதிரிகளை சுற்றி வளைச்சு தாக்க ஆரம்பிக்கிறாங்க நம்மளுடைய இந்த 15 வீரர்கள். என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியவே பயங்கரவாதிகளுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. நிலைமையை சமாளிச்சுக்கிட்டு பயங்கரவாதிகள் பதில் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த பயங்கரவாதிகளால் நம்மளுடைய இந்த 15 வீரர்கள் நடத்தின ஆக்ரோஷமான தாக்குதலை சமாளிக்க முடியல. 5th May 1991 அன்னைக்கு லேட் நைட் ஆரம்பித்த இந்த கன் ஃபைட் 6th May 1991 அன்னைக்கு விடியற் காலை வரைக்கும் நீடிக்குது. 6ஆம் தேதி விடிய காலையில் நம்ம சைட்லேருந்து ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் வருது. ஆனால் அதுக்குள்ளேயே நம்மளுடைய இந்த 15 வீரர்கள் இந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட 14,000 அடி உயரத்தில் வெறும் 6 மணி நேரம் நடந்த இந்த ஆப்ரேஷனில் நம்மளுடைய 15 வீரர்கள் 72 பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. 13 பயங்கரவாதிகளை கைது பண்ணியிருந்தாங்க. மீதம் இருந்த பயங்கரவாதிகள் அவங்க உயிரை காப்பாற்றிக்க மறுபடியும் அவங்க நாட்டுக்கே தப்பிச்சு போயிடுறாங்க. இது போக பயங்கரவாதிகள் கிட்ட இருந்து பல AK-47 ரைஃபிள்ஸும் மற்ற ஆயுதங்களையும் சீஸ் பண்ணாங்க நம்ம வீரர்கள். நம்மளோட 15 வீரர்களில் ரைஃபிள்மேன் ராம்குமார் ஆரியா, ரைஃபிள்மேன் காமேஸ்வர் பிரசாத் இந்த ஆப்ரேஷனில் நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணிடுறாங்க. RK யாதவ்ங்கிற நம்மளுடைய இன்னொரு வீரர் காயமடைகிறார். இந்தியாவோட மட்டும் இல்லாமல் மொத்த உலகத்தோட மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் கவுண்டர்-இன்சர்ஜென்சி ஆப்ரேஷனான இந்த ஆப்ரேஷன் தூதியை செஞ்சு முடிச்சது இந்தியாவோட ஓல்டஸ்ட் பேராமிலிட்டரி ஃபோர்ஸான அசாம் ரைஃபிள்ஸோட 7th பெட்டாலியன். இந்த வீடியோவில் ஆப்ரேஷன் தூதி மாதிரியே இன்னும் பல சக்ஸஸ்ஃபுல்லான ஆப்ரேஷன்ஸை செஞ்சு முடிச்ச இந்தியாவோட லெஜெண்டரி யூனிட்டான அசாம் ரைஃபிள்ஸை பற்றி பார்க்கலாம். அசாம் ரைஃபிள்ஸ் தான் இந்தியாவோட ஓல்டஸ்ட் பேராமிலிட்டரி ஃபோர்ஸ். 1835 கச்சர் லேவி அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட 750 வீரர்களை வச்சு இந்த யூனிட்டை பிரிட்டிஷர்ஸ் உருவாக்குனாங்க. இந்தியாவோட வடகிழக்கு பகுதிகளில் பிரிட்டிஷர்ஸ்க்கு நிறைய தேயிலை தோட்டங்கள் இருந்துச்சு. இந்த தேயிலை தோட்டங்கள் மேலே வடகிழக்கு பகுதியை சேர்ந்த பழங்குடியினர் நிறைய தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி தேயிலை தோட்டங்களை பாதுகாக்கிற பொறுப்பு கச்சர் லேவிக்கு கொடுக்கப்பட்டுச்சு. தேயிலை தோட்டங்களை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கச்சர் லேவி காலப்போக்கில் இந்தியாவோட வடகிழக்கு பகுதிகளில் சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுற வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. கச்சர் லேவி அப்படிங்கிற இந்த யூனிட்டோட பேரை பல தடவை மாற்றிருக்காங்க. அசாம் ஃப்ரண்டியர் போலீஸ், அசாம் மிலிட்ரி போலீஸ், ஈஸ்ட் பெங்கால் அண்ட் அசாம் மிலிட்ரி போலீஸ்னு இது எல்லாமே வெவ்வேறு காலகட்டத்தில் அசாம் ரைஃபிள்ஸ்க்கு கொடுக்கப்பட்ட பெயர்கள். பிரிட்டிஷர்ஸ்க்காக நிறைய போர்களில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அசாம் ரைஃபிள்ஸ். முதல் உலக போரில் கிட்டத்தட்ட 3000 அசாம் ரைஃபிள்ஸ் வீரர்கள் பங்கெடுத்துக்கிட்டாங்க. யூரோப்லையும் மிடில் ஈஸ்ட்லையும் பல கேம்பெயின்ஸில் கலந்துக்கிட்டு சிறப்பாக செயல்பட்டாங்க நம்ம வீரர்கள். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் இந்த வீரர்களோட கான்ட்ரிபியூஷனையும் அவங்களுடைய வீரத்தையும் ரெகக்னைஸ் பண்ணுற விதமாக 1917 இந்த யூனிட்டுக்கு அசாம் ரைஃபிள்ஸ் அப்படிங்கிற பேரை கொடுத்தாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் செயல்பட்ட கோஸ்ட் யூனிட்டான விக்டர் ஃபோர்ஸோட ஒரு பகுதியாக இருந்த அசாம் ரைஃபிள்ஸ் நிறைய ரீகாக்னிஷன்ஸ் மிஷனில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் இந்தியா ஆர்மி கூட இணைஞ்சு பர்மா ஃப்ரண்ட்டில் நடந்த நிறைய பேட்டில்ஸ்லையும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ ஜாப்பனீஸ் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பர்மாவை சேர்ந்த நிறைய பொதுமக்களை அங்கேருந்து சேஃபாக எவாக்குவேட் பண்ணி அவங்கள பாதுகாத்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்கள நல்லாவும் பார்த்துக்கிட்டாங்க அசாம் ரைஃபிள்ஸ். செகண்ட் வேர்ல்டு வாரில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்ட அசாம் ரைஃபிள்ஸுக்கு 4 மிலிட்ரி கிராஸ் உட்பட 48 கேலண்ட்ரி அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. செகண்ட் வேர்ல்டு வாரில் மனிதாபிமானத்தோடு செயல்பட்டு அவங்கள பாதுகாத்ததை ரெக்கக்னைஸ் பண்ணுற விதமாக பர்மீஸ் கவர்மெண்ட்டும் பர்மீஸ் பொதுமக்களும் அசாம் ரைஃபிள்ஸுக்கு தாய் மூர்த்தியை கொடுத்தாங்க. 1947 நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நார்த் ஈஸ்ட்டை பார்த்துக்கிற அவங்களுடைய வேலையை ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க அசாம் ரைஃபிள்ஸ். இப்போ இருக்கிற அருணாச்சல் பிரதேஷ் 1948 நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ஏஜென்சி நேஃபாங்கிற பேரில் யூனியன் டெரிட்டரியாக உருவாக்கப்பட்டுச்சு. நேஃபாவோட எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்டிவிட்டீஸையும் பார்த்துக்கிற பொறுப்பு அசாம் ரைஃபிள்ஸுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. 1951 மேஜர் பாப் கத்திங் தலைமையில் 200 அசாம் ரைஃபிள்ஸ் வீரர்கள் அருணாச்சல் பிரதேஷில் சைனா பார்டரை ஒட்டி உள்ள ஒரு முக்கிய நகரமான தவாங்கில் முதல் தடவையாக நம்மளுடைய தேசிய கொடியை ஏற்றி இந்த இடம் இந்தியாவுக்கு சொந்தமான பகுதிங்கிறத சைனீஸுக்கு தெரியப்படுத்தினாங்க.
1953 வடகிழக்கு பகுதிகளில் கிளர்ச்சியாளர்களோட குழுக்கள் உருவாக ஆரம்பிச்சது. அந்த கிளர்ச்சியாளர்கள் நிறைய வன்முறை தாக்குதல்கள் நடத்த ஆரம்பிச்சாங்க. இந்த வன்முறை தாக்குதல்களை தடுத்து நிறுத்தவும் இந்த தாக்குதல்களிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கவும் 1953 கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆபரேஷன்ஸில் அசாம் ரைஃபிள்ஸ் ஈடுபட்டு இருக்காங்க. 1959 தலாய் லாமா டிபெட்லேருந்து வெளியேறினப்போ அவரை சேஃபாக இந்தியாவுக்கு எஸ்கார்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தது அசாம் ரைஃபிள்ஸை சேர்ந்த 7 வீரர்கள். இந்தியா மியான்மர் பார்டரில் உள்ள ஒரு முக்கியமான மலைப்பாதை தான் சாக்கான் பாஸ். நவம்பர் 27, 1961 சாக்கான் பாஸில் நம்மளுடைய தேசிய கொடியை ஏற்றி இந்த இடம் இந்தியாவுக்கு சொந்தமானதுங்கிறத உலகத்துக்கு தெரியப்படுத்தினாங்க அசாம் ரைஃபிள்ஸ். 1962 இந்தியா சைனா வாரில் நேஃபா, அதாவது அருணாச்சல் பிரதேச பாதுகாக்கிற பொறுப்பு அசாம் ரைஃபிள்ஸுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அருணாச்சல் பிரதேசில் பல முக்கியமான இடங்களில் போஸ்ட் அமைச்சு பாதுகாத்ததோடு மட்டும் இல்லாமல் பல இடங்களில் சைனீஸ் ஆர்மியை தோக்கடிச்சாங்க அசாம் ரைஃபிள்ஸ். 1962 இந்தியா சைனா வாரில் சிறப்பாக செயல்பட்ட அசாம் ரைஃபிள்ஸ் 14 கேலண்ட்ரி அவார்ட்ஸை வாங்கியிருக்காங்க. 1965 1971 நடந்த இந்தியா பாகிஸ்தான் வாரில் அசாம் ரைஃபிள்ஸ் டைரக்டாக பங்கெடுத்துக்கலனாலும் இந்த போர்களில் இன்டெரக்டாக சில கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. 1987 ஆப்ரேஷன் பவனில் பங்கெடுத்துக்கிட்டாங்க அசாம் ரைஃபிள்ஸ். 1990 1998 வரைக்கும் கவுண்டர் இன்சர்ஜென்சி, கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன்ஸுக்காக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அசாம் ரைஃபிள்ஸோட 8 பெட்டாலியன்ஸை டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி நார்த் ஈஸ்டில் நடந்த கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷனான ஆப்ரேஷன் ஹிஃபாசத்துலையும் அசாம் ரைஃபிள்ஸுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. 2002 1643 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்தியா மியான்மர் பார்டரை பாதுகாக்கிற பொறுப்பு அசாம் ரைஃபிள்ஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஹைத்தியில் இருந்த UN பீஸ் கீப்பிங் மிஷனில் அசாம் ரைஃபிள்ஸ் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நார்த் ஈஸ்ட்டை பாதுகாக்க பல கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸில் ஈடுபட்டு இருக்காங்க அசாம் ரைஃபிள்ஸ். கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸ் போக எல்லை பாதுகாப்பு, போதைப் பொருள் கடத்தலையும் கள்ளக்கடத்தலையும் தடுத்து நிறுத்துறதுன்னு பல முக்கியமான டியூட்டிஸை அசாம் ரைஃபிள்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அசாம் ரைஃபிள்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸோட கட்டுப்பாட்டில் செயல்பட்டு இருக்கிற 7 சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் யூனிட்ஸில் ஒன்று. இந்த யூனிட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஷிலாங், மேகாலயாவில் இருக்குது. 750 வீரர்களோடு ஆரம்பிக்கப்பட்ட அசாம் ரைஃபிள்ஸில் இப்போது 65,000க்கும் அதிகமான வீரர்கள் இருக்காங்க. அசாம் ரைஃபிள்ஸில் 46 பெட்டாலியன்ஸ் இருக்குது. அசாம் ரைஃபிள்ஸ் தலைவரோட ரேங்க் டைரக்டர் ஜெனரல். இந்தியன் ஆர்மியில் லெஃப்டினன்ட் ஜெனரல் ரேங்க்ல உள்ள ஆஃபீஸரை தான் அசாம் ரைஃபிள்ஸோட டிஜியாக நியமிப்பாங்க. அசாம் ரைஃபிள்ஸுக்கு சென்டினல்ஸ் ஆஃப் நார்த் ஈஸ்ட், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் நார்த் ஈஸ்ட்ங்கிற நிக் நேம்ஸ் இருக்குது. 2015 பெண்களை அசாம் ரைஃபிள்ஸில் இண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அசாம் ரைஃபிள்ஸ் வீரர்களுக்கான ட்ரைனிங் 44 வாரங்கள் நடக்கும். என்னதான் அசாம் ரைஃபிள்ஸ் சிஏபிஎஃபோட ஒரு பகுதியாக இருந்தாலும் அசாம் ரைஃபிள்ஸுக்கும் மற்ற சிஏபிஎஃப் யூனிட்ஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அசாம் ரைஃபிள்ஸ் டியூவல் கண்ட்ரோலில் இருக்குது. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அசாம் ரைஃபிள்ஸோட அட்மினிஸ்ட்ரேஷனையும், இந்தியன் ஆர்மி அசாம் ரைஃபிள்ஸோட ஆப்ரேஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்தியன் ஆர்மி மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால அசாம் ரைஃபிள்ஸுக்கு 2 மினிஸ்ட்ரியோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு சிஏபிஎஃப் யூனிட் அப்படிங்கிற தனித்துவம் கிடைக்குது. அதே சமயம் மற்ற எல்லா சிஏபிஎஃப் யூனிட்ஸோட ஃபுல் கண்ட்ரோலும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்கிட்ட இருக்குது. அசாம் ரைஃபிள்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஷிலாங், மேகாலயாவில் இருக்குது. ஆனால் மற்ற சிஏபிஎஃப் யூனிட்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லாம் நியூ டெல்லியில் இருக்குது. 1947 1965 வரைக்கும் அசாம் ரைஃபிள்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. 1965 அசாம் ரைஃபிள்ஸோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸுக்கும், ஆப்ரேஷனல் கண்ட்ரோல் இந்தியன் ஆர்மிக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அசாம் ரைஃபிள்ஸோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோலை வச்சிருக்காங்க. அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சேலரி மாதிரியான அட்மின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் பார்த்துக்கிறாங்க. அதே சமயம் டிப்ளாய்மெண்ட், போஸ்டிங், டெப்யூட்டேஷன் மாதிரியான ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்தியன் ஆர்மி பார்த்துக்கிறாங்க. அசாம் ரைஃபிள்ஸில் உள்ள ஆஃபீஸர்ஸில் 80% ஆஃபீஸர்ஸ் இந்தியன் ஆர்மியிலேருந்து டெப்யூட்டேஷனில் வராங்க. மீதமுள்ள ஆஃபீஸர்ஸ் தான் டைரக்ட் அசாம் ரைஃபிள்ஸ் கேடர். இந்தியாவில் பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்க்கான ப்ராப்பர் டெஃபினேஷன் இல்லை. ஒருவேளை இந்தியாவில் பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்னால் என்ன அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணாங்கன்னா அதில் அசாம் ரைஃபிள்ஸ் கண்டிப்பாக இடம் பிடிக்கும். ஏன்னா ஒரு பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்க்குள்ள எல்லா கேரக்டரிஸ்டிக்ஸும் அசாம் ரைஃபிள்ஸுக்கு இருக்குது. சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரத்துக்கு அப்புறமும் சரி, நூற்றுக்கணக்கான கேலண்ட்ரி அவார்ட்ஸை அசாம் ரைஃபிள்ஸ் வாங்கி குவிச்சிருக்காங்க. பல வருஷமாக நார்த் ஈஸ்ட்டில் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற அசாம் ரைஃபிள்ஸ் அங்கே இருக்கிற பொதுமக்களை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அங்கே இருக்கிற பொதுமக்கள் அசாம் ரைஃபிள்ஸை அவங்களுடைய நண்பர்களாக பார்க்குறாங்க. அசாம் ரைஃபிள்ஸ் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு தனி மரியாதையும் ஒரு நல்ல மதிப்பும் பொதுமக்கள் கிட்டே இருக்குது. நார்த் ஈஸ்ட்டில் நடந்த கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷனான ஆப்ரேஷன் ஹிஃபாசத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகித்த ஹவல்தார் மதுசூதன் சூர்யா அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையோட பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ, பாய்.